ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா எலக்ட்ரிக்கல் கேபிள் ட்ரேக்கு சப்போர்ட்ஸ் எப்படி வைக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செஞ்ச ஒரு சிம்பிளான ஒரு ப்ராஜெக்டில் நான் 2 கேபிள் ட்ரேவை ரன் பண்ணி அதுக்கு சப்போர்ட்ஸ் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க பார்ப்போம். அந்த சப்போர்ட்ஸ் நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்னா ஃபேப்ரிகேஷன் அப்படிங்கிற சிஸ்டம் மூலயமா யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ 2 கேபிள் ட்ரேவை நான் இதில் ட்ரா பண்ணுறேன். அந்த கேபிள் ட்ரேக்கான ஹைட்டு எல்லாமே செட் பண்ணி நம்ம இப்போ ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு சப்போர்ட்ஸ் எப்படி வைக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 2 கேபிள் ட்ரேவும் டிஃப்ரெண்ட்டான கேபிள் ட்ரே. சிம்பிளாக ஒரு டேகிங் எப்படி வைக்கலாம், அதை எடிட் பண்ணி அப்படிங்கிறதையும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த டேகிங்க்கு என்னென்ன தேவைப்படும், சைஸு, பாட்டம் ஆஃப் எலிவேஷன் 2 ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கேபிள் ட்ரேக்கு நீங்கள் ட்ரேவோட லென்த்து இதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் டேகிங் கூட வைக்கலாம். நான் சிம்பிளாக என்னோடய ரெஃபரன்ஸுக்காக இது சைஸையும் பாட்டம் ஆஃப் ட்ரேவையும் ஆட் பண்ணி இந்த டேகிங்கை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். டேகிங்கோட கலரு இதெல்லாம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக என்ன ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்க முடியும். இந்த ட்ரே சைஸ் தெரியணுங்கிறத இந்த 2 டேகிங்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போர்ட்டை இதுக்கு அடுத்தது நான் சப்போர்ட்டை எப்படி இதுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த ஃபேப்ரிகேஷன் பார்ட்டுக்கு வந்தாச்சு. இதில் போயிட்டு செட்டிங்கை நம்ம ஆன் பண்ணணும். எம்இபி மேட்டுங்கிறத ஆன் பண்ணிவிட்டு அடுத்தது கேபிள் ட்ரேவோ இல்லை லேடரோ இந்த ஃபங்க்ஷனில் நம்ம செலக்ட் பண்ணணும். எலக்ட்ரிக்கல் லேடருங்கிற ஃபங்க்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஆட் ஆகிருக்கு. அதில் ஆங்கர் டைப்பு நான் எடுத்துகிட்டு வந்துட்டு சர்வீஸில் எலக்ட்ரிக்கல் லேடர்னு தான் இருக்கும். அந்த என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸை ஆட்டோமேட்டிக்காக இதில் செலக்ட் பண்ண முடியாது. எலக்ட்ரிக்கல் லேடரு ட்ரேயை பொறுத்த வரைக்கும் நம்மளே தான் சைஸை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்காது. பைப்பிங்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எடுக்கும், இதுக்கு எடுக்காது. எலிவேஷன்லேயோ இல்லை பிளான் வியூலேயோ நம்மளே ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு ஏற்ற மாதிரியான சப்போர்ட்ஸை டிஸ்டன்ஸ் பண்ணி நம்ம இதில் கொடுக்க முடியும். ட்ரேவோட சைஸ் மட்டும் நான் டிஃப்ரெண்ட்டான 2 சைஸு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சப்போர்ட்டை அதுக்கேற்ற மாதிரியான அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா செக்ஷனில் இந்த மாதிரி தெரியும். சப்போர்ட்டு நமக்கு டிஃப்ரெண்ட்டாக கரெக்டாக அதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் இதில். இப்போ எலக்ட்ரிக்கல் கேபிள் ட்ரேக்கு நம்ம எந்த ட்ரே சைஸுக்கு வேணுனாலும் சப்போர்ட்டை இந்த மெத்தடில் நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும். இந்த ஃபேப்ரிகேஷன் செட்டிங் மூலயமா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா பிளான்லேயே போயிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர், அந்த வித்தோட சைஸை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கரெக்டான ஒரு வியூ இருக்கும். என்னோட ரெஃபரன்ஸுக்காக நான் இந்த கேபிள் ட்ரேவை யூஸ் பண்ணி இதுக்கான சைஸுக்கு உள்ள சப்போர்ட்டை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராஜெக்ட்டுக்கு உங்களோட ரெஃபரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட மெட்டீரியல் சப்மிட்டடுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரேவை நீங்கள் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு சப்போர்ட்ஸை இதே மெத்தடில் நீங்கள் ப்ரொவைட் பண்ண முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் ட்ரே 600 அதுக்கேற்ற மாதிரியான சப்போர்ட்ஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் மேலே உள்ள சீலிங்கில் கரெக்டாக அது சீலிங் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது ரெடியூஸ் ஆகிடும். நிறைய சப்போர்ட்ஸை நான் வந்து கொடுத்துருக்கேன் இந்த ட்ரேவில். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ண முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீங்களும் ஈஸியாக லேர்ன் பண்ணுங்கள். உங்களோட ப்ராஜெக்ட்லேயே நீங்கள் இதே போல் சப்போர்ட்ஸை கொடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் உங்கள் ஒர்க்கு டைமிங்கை ஏற்ற மாதிரி இந்த சப்போர்ட்ஸை நீங்கள் கொடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிம்பிளான ப்ராஜெக்டில் எப்படி சப்போர்ட்ஸ்லாம் வைக்கலாங்கிற மெத்தடை நான் உங்களுக்கு ஃபேப்ரிகேஷன் சிஸ்டம் செட்டிங் மூலயமா சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ உங்கள் ப்ராஜெக்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ஈஸியாக நீங்களும் ஒர்க் பண்ணுறதுக்கு முடியும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் அண்ட் வாட்ச்.